இந்த பதிவில் இன்வெர்டர் கம்ப்ரஸர் அதாவது ஸ்ப்ளிட் ஏசி ரெஃப்ரிஜரேட்டர் ஸோ இந்த ரெண்டு கம்ப்ரஸர்லேயும் கம்ப்ரஸரோட வைண்டிங் எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத இந்த பதிவில் பார்ப்போம். ஃபஸ்ட் கிரவுண்டு செக் பண்ணிக்கிறது மிகவும் அவசியமானது. மீட்டர் ஆன் பண்ணிங்க, கண்டினியூட்டி செலக்ட் பண்ணிங்க, கண்டினியூட்டி செலக்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டினியூட்டி செலக்ட் பண்ணிவிட்டு கம்ப்ரஸர் கிரவுண்டா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ கிரவுண்ட் இல்லை. ஸோ இப்போ மல்டிமீட்டரை நான் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறேன். ஸோ மல்டிமீட்டர் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ இப்போது ஒரு டெர்மினலுக்கும் கம்ப்ரஸர் கிரவுண்டுக்கும் வைக்கிறேன். ஸோ இப்போது கண்டினியூட்டி காமிக்கலை. ஸோ இப்போது இது எர்த் லீக்கேஜ் சர்க்யூட் ஆகலை. அடுத்தது ஒரு டெர்மினலுக்கும் இன்னொரு டெர்மினலுக்கும் ஸோ நான் வைக்கும்பொழுது ஸோ எவ்வளோ வேல்யூ வருது, 1.6 ஓம் வருது. ஸோ அடுத்தது சேம் 1.6 ஓம் வருது. ஸோ இப்போ அடுத்தது 1.6. ஸோ இப்போ இந்த 3 வேல்யூமே 1.6 தான் வருது. ஸோ இப்போ இந்த கம்ப்ரஸர் நல்லா இருக்குது. ஸோ இப்போ 3 ஃபேஸ் கம்ப்ரஸரில் நமக்கு ரீடிங் எப்படி கிடைக்குமோ ஸோ அதே மாதிரி தான் இன்வெர்டர் கம்ப்ரஸர்லேயும் 3 வேல்யூவும் சேமாக கிடச்சிது அப்படின்னா கம்ப்ரஸர் நல்லா இருக்குது. அடுத்தது ஃப்ரிட்ஜ் கம்ப்ரஸர். ஃப்ரிட்ஜ் கம்ப்ரஸரில் இங்கே கிரவுண்டு செக் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ கிரவுண்ட் பார்க்குறோம், கிரவுண்டு இல்லை. ஸோ இப்போ அதே மாதிரி ஒவ்வொரு டெர்மினலுக்காக வச்சு வேல்யூ பார்ப்போம். $11.8. அடுத்தது 11.8. அகைன் இன்னொரு செட்டு. ஸோ இதுவும் 11.8. இதுவும் பார்த்தோன்னா நல்லா இருக்குது. ஸோ அப்போ இந்த 3 வேல்யூவும் நல்லா இருக்குது. நல்லா இருந்தது, கிரவுண்டும் ஆகலை அப்படின்னா ஸோ இப்போ கம்ப்ரஸர் நல்லா இருக்குது அப்படின்ட்டு பார்த்துக்கலாம். இன்வெர்டர் கம்ப்ரஸர் ஏசியாக இருந்ததுன்னா இந்த மெத்தடில் செக் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜாக இருந்தால் இந்த மெத்தடில் செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்த கம்ப்ரஸரில் இருக்கிற ரீடிங்கு நீங்கள் பார்க்குற கம்ப்ரஸரில் வரணும் அப்படின்றது கிடையாது. ஸோ கம்ப்ரஸர் மேனுஃபேக்சருக்கு தகுந்த மாதிரி மாறும். ஸோ அதே மாதிரி டன்னேஜுக்கு தகுந்த மாதிரி மாறும். ஸோ இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இது வரைக்கும் கட் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.